அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்றைக்கி தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இன்றைக்கி டிஷ்வாஷர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உண்மையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, இதனால் என்ன பெனிஃபிட்ஸு, எப்படி பாத்திரம் வளர்க்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எப்போவும் டிஷ்வாஷர் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு சால்ட் கண்டென்ட்டை எப்போவும் செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் போகும்போது எப்போயுமே ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதில் உங்கள் சால்ட் கண்டென்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு தான் டிஷ்வாஷர் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா டிஷ்வாஷரை பார்த்தாலும் கிட்டத்தட்ட சிமிலர் செட்டிங்ஸு ஃபங்க்ஷன்ஸ் தான் இருக்குது. பட் உங்கள் ஏரியாவில் சர்வீஸ் எப்படி இருக்குது, சர்வீஸ் ஃபீஸிபிளாக இருக்கா, எந்த பிராண்டுக்கு சர்வீஸ் நியர்பையாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பிராண்டை சூஸ் பண்ணுறது எப்போயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அகெயின் எந்த பிராண்டு வாங்கினாலும் இட்ஸ் சிமிலர் ஃபங்க்ஷனாலிட்டி தான் இருக்கும். பட் நான் எல்ஜி சூஸ் பண்ணதுக்கு காரணம், நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி ஜிக்ஸாக் டைப்பில் நிறைய ஹோல்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால யூ வில் கெட் மோர் வாட்டர் ஃப்ளோ. அதனால தான் நான் இந்த எல்ஜி மாடல் சூஸ் பண்ணேன். நீங்கள் நார்மலாக நீங்கள் மற்ற மாடல்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் லேயர் தான் இருக்கும். இதில் டபுள் லேயர் ஜிக்ஸாக் டைப்பில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டீமரும் இருந்ததுனால அதுவும் நம்ம பாத்திரத்தை டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு இந்த டைப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால நாங்கள் எல்ஜி சூஸ் பண்ணியிருந்தோம். இதில் நம்ம செட்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆட்டோ மோட், இன்டென்சிவ் மோட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெலிகேட் மோட் இதெல்லாமே நம்ம வாஷிங் மிஷினில் இருக்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், ஈகோ மோடும் வச்சுக்கலாம். யூ கேன் டூ த டாப் கிளீனிங் ஒன்ஸ் இன் அ வைல். அதுக்கப்புறம் டர்போ வாஷ், நீங்கள் குவிக்காக நீங்கள் வாஷ் பண்ணால் டர்போ வாஷ் யூஸ் பண்ணலாம். ரின்ஸ் மட்டும் பண்ணாலும் அதுக்கும் ஸ்பெசிஃபிக் ஆப்ஷன் இருக்குது. ஹாஃப் லோடா இல்லை ஃபுல் லோடா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எனர்ஜி அதுக்கேற்ற மாதிரி சேவ் ஆகும். இது ரொம்ப காமனாக எல்லா டிஷ்வாஷர்லையும் இருக்கிற மெத்தடு தான். நான் ஸ்பெசிஃபிக்காக கீழே நான் ஒரு ஸ்டாண்டோடு வாங்கியிருக்கேன். ஸோ வாட்டர் ஃப்ளோலாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த மாடல் நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி ஒரே ஒரு பைப் கனெக்ஷன், பைப்லேயே அவங்க ஃபில்ட்ரேஷனும் அவங்க அட்டாச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு ப்ளக் பாயிண்ட், இது இருந்தாலே போதும், யூ கேன் ஆப்ரேட் டிஷ்வாஷர். ஸோ நம்ம எப்படி பாத்திரங்களெல்லாம் லோட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபுட் வேஸ்ட் அதில் எது இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி ஒரு சாதாரணமாக ஒரு ரின்ஸ் பண்ணி வச்சாலே போதும். ஒரு அழகான ஒரு சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் ப்ரீ ரின்ஸ் பண்ணணும் அப்படின்னா அது தேவையில்லை. பட் பாத்திரங்களில் எந்த ஒரு ஃபுட் வேஸ்ட்டும் இல்லை அப்படின்னா நமக்கு அடைப்புகள் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக மெஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்போயுமே ஜென்ரலாக நான் பாத்திரம் வளர்க்குறதா இருந்தாலும் இல்லை மெய்டு வளர்க்குறதா இருந்தாலும் பாத்திரங்களை எப்போயுமே ஒரு ப்ரீ ரின்ஸ் பண்ணி ஃபுட் வேஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது என்னோடய யூஷுவல் ப்ராக்டிஸு. அதனால் எனக்கு டிஷ்வாஷருக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷலாக எந்த ஒரு கேரும் எனக்கு எடுக்க தேவையில்லை. யூஷுவலாக நான் பண்ணுற ப்ராக்டிஸு தான் பண்ணுறேன். பட் இட் இஸ் ஆல்வேஸ் பெட்டர் டு ரிமூவ் ஆல் த ஃபுட் வேஸ்ட்டு. ரொம்ப கரை இருந்தாலும் அதை ஒரு லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணி வைக்கிறது எப்போயுமே நல்லது. எண்ட் ஆஃப் த டே இது ஒரு மிஷின் தான் க்ளீன் பண்ண போகுது. நம்ம மனுஷங்க பண்ணுற மாதிரி கையை தேய்ச்சி அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக அது ஸ்க்ரப் பண்ணாது. ஸோ அது வாட்டரை ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணுறதுனால தான் அது க்ளீன் ஆகுது. நல்லா ப்ராப்பராக டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணும், அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் நம்ம கையில் வச்சு நம்ம தேய்க்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக மிஷின் பண்ணாது. ஸோ நம்ம பண்ண வேண்டியது நல்ல ஒரு ப்ரீ ரின்ஸ் பண்ணி வைக்கிறது என்றைக்குமே நல்லது. நம்ம பாத்திரங்களை லோட் பண்ணுறது பார்த்திங்கன்னா 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. இட் இஸ் குவைட் காமன். இது எல்லாரோட டிஷ்வாஷர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாத்திரங்களை நம்ம கவுத்தி வைக்கிறதுனால அதில் இருக்க வாட்டர்லாம் ப்ராப்பராக ரின்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வைக்கிற மாதிரி இந்த மாதிரி பாத்திரங்களை நம்ம தலைகீழ தான் வைக்கணும். பட் ஒன்றுக்கு மேலே ஒன்று நிறைய பாத்திரங்களையும் வச்சாலும் அது க்ளீன் ஆகாது. ஸோ அவங்களே அழகாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டம்ளர் வைக்கிறதுக்கு, பிளேட்ஸ் வைக்கிறதுக்கெலாம் அழகாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதில் காமிக்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நிறைய வைக்காமல், ஸோ உங்களுக்கு எல்லா தண்ணியெல்லாம் ஈஸியாக ஃப்ளோ ஆகிற மாதிரி உங்களுக்கு மாற்றி மாற்றி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பாத்திரங்கள் சுத்தமாகறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு 1 லோடு பர் டே ஒரு பெரிய ஹெல்ப் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதை நம்ம கையிலலாம் வாஷ் பண்ணும்போது முக்கியமாக வேலைக்கு போகிற பெண்கள், வீட்டில் இருக்க பெண்களும் நான் 24 மணி நேரம் நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மிஷின் ஒரு பிக் சேவர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நமக்கு ஒரு பெரிய ஒரு கிரேட்டஸ்ட் ஹெல்ப்பு.
ஸோ இதில் வைக்கிறதுனால நமக்கு பாதி பேர்டன் கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து இட்ஸ் ஒர்த் ஆஃப் மணி. ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக வந்து குறைக்கும். முக்கியமாக வேலைக்கு போகிற பெண்கள், நம்ம வந்து மெய்ட்ஸ் இவங்களெல்லாம் ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை தான் க்ரியேட் பண்ணுது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதன் மூலமாக நமக்கு வந்து டென்ஷன்ஸை வந்து கண்டிப்பாக குறைக்கும். நம்ம எல்லா பாத்திரங்களையும் லோட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபேன் மாதிரி இருக்கிறத ஒரு தடவை சுற்றி பார்த்துக்கோங்க. அது ப்ராப்பராக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வந்து மூவ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து யூ கேன் ஸ்விட்ச் ஆன் த டிஷ்வாஷர். ஸோ எப்பயுமே நம்ம லோட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு தடவை நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ராப்பராக வந்து நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எல்லா பாத்திரமும் சுத்தமாக க்ளீன் ஆகும். இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிருச்சு. இதை நம்ம பார்க்கலாம் எப்படி க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாத்திரங்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணி அதை நம்ம தொடச்சி எடுத்த மாதிரி அழகாக கொண்டு வந்து கொடுத்துருச்சு. இது வந்து ஸ்டீமும் பண்ணுறதுனால பாத்திரங்களை டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி நமக்கு கொடுக்குது. நீங்கள் கிளாஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புது பாட்டில் மாதிரி புது டம்ளர் மாதிரியே இருக்கும். நம்ம கைகளால் கூட நம்ம இந்த அளவுக்கு க்ளீனாக வாஷ் பண்ண முடியாது. ஸோ மிஷின் வந்து ரொம்ப அழகாக சுத்தமாக வாஷ் பண்ணி கொடுக்குது. முக்கியமாக வந்து நம்ம கிச்சனில் வந்து நம்ம பாத்திரம் விளக்கும்போது நம்ம அதை விளக்கிட்டு அதை காய வச்சு அதை வந்து நம்ம முடிந்த அளவுக்கு தொடச்சி வைக்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த பூச்சிகள், அந்த ஃபுட் வேஸ்ட்டு அதெல்லாம் வந்து அதில் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து கரப்பாம்பூச்சி இல்லை மற்ற எந்த இன்செக்ட்ஸும் வந்து கிச்சனில் வராமல் இருக்கும். அதை நம்ம கையில் விளக்கும் போது அது வந்து நிறைய வேலை, நமக்கு அதை தொடச்சி அதுக்கப்புறம் அதை வைக்கணும், அது ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம டிஷ்வாஷரில் போடும்போது அது நீட்டாக கழுவி தொடச்சி வந்த மாதிரி வந்து ரொம்ப சுத்தமாக வந்துடுது. ஸோ முக்கியமாக மாடுலர் கிச்சன் வைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மாடுலர் கிச்சனில் ஈரத்தோடு நீங்கள் வந்து பாத்திரங்களை வச்சா அது வந்து ஒரு பேட் ஸ்மெல்லை வந்து கொடுக்கும் கிச்சனில். ஸோ அது வந்து இட்ஸ் நாட் குட் ஃபார் த வெசல்ஸ். நம்ம உடலுக்கும் அது வந்து நல்லதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி அதை பாத்திரங்களை தொடச்சி வைக்கிறதுனால அது வந்து கண்டிப்பாக ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும். நீங்கள் பாத்திரங்களை பார்க்கலாம், இந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீனாக இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். அடுத்து டிஷ்வாஷரில் சர்டன் வெசல்ஸ்லாம் வைக்கிறது நல்லதில்லை. முக்கியமாக இந்த மாதிரி லாங் பாட்டில்ஸ். ஸோ இந்த பாட்டிலில் உள்ள அளவுக்கு வந்து தண்ணி வந்து போகாது, நமக்கு அதில் வந்து ரின்ஸ் ஆகாது. ஸோ இட்ஸ் பெட்டர் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பாட்டில்ஸ்லாம் வைக்கிறது நல்லதில்லை. அதுக்கப்புறம் பெயிண்டிங் கோட்டட் இந்த மாதிரி இருக்கிற பாட்டில்ஸ் நம்ம வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த சூட்டில் வந்து இந்த பெயிண்டெல்லாம் உறிஞ்சு நமக்கு வந்து அந்த இதை அடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக வந்து நம்ம நைஃப்ஸு, கத்தி இதெல்லாமே நம்ம வச்சோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அது வந்து ஏதாவது உள்ளே எதுலையாவது மாட்டிக்கிச்சு அப்படின்னா அது வந்து டேஞ்சரஸ். அண்ட் அடுத்து சிலிக்கான் ப்ராடக்ட்ஸும் நம்ம வந்து வைக்கிறது நல்லதில்லை. அண்ட் லோ குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸும் நம்ம வைக்கக்கூடாது. மிக்சியில் இருக்கிற இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் வந்து வைக்காமல் இருக்கிறது என்றைக்குமே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ்டர் அயர்ன், இரும்பு கடாய் அதெல்லாமே வந்து நம்ம டிஷ்வாஷரில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இரும்பு பொருட்கள் வந்து நம்ம ரொம்ப சூடேற்றுறதுனால அதனால் வந்து நிறையா கெமிக்கல் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும். அதனால் அதுவும் அட்வைசபிள் கிடையாது. மற்றும் கல் பாத்திரங்கள், நம்ம கல்லில் ஏதாவது பொருட்கள் வச்சுருந்தா அதுவும் வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா வெடிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெலமைன் ப்ராடக்ட்ஸ், மெலமைன் பிளேட்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து ஜென்ரலாக நம்ம சாப்பிடும்போதே அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹீட் ஆகும்போது அதில் இருக்க டிசைன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி உறிஞ்சு வந்துடும். இது வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலுக்குள்ளே தான் போகிறதுனால யூஸ்வலாக வந்து மெலமைனை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மெலமைன் வந்து நம்ம டிஷ்வாஷர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா அலுமினியம் கடாய், அலுமினியம் கோட்டட் எதுவுமே வந்து நம்ம டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து உடன் பிளேட்ஸு, உடன் ஸ்பேச்சுலாஸ், அந்த உடன் கோட்டடு மெட்டீரியல் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மண் பாத்திரங்களும் வந்து இட் இஸ் நாட் அட்வைசபிள் டு கீப் இட் இன்சைட் டிஷ்வாஷர். நான்ஸ்டிக் பாத்திரங்களையும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதில் இருக்க கோட்டிங்கு நமக்கு சீக்கிரமாக போயிடும். அடுத்து டிஷ்வாஷரில் எனக்கு அட்வைஸ் பண்ணது என்னென்னா, இந்த மாதிரி டிஷ்வாஷர் கேக்ஸ் தான் வந்து இட் இஸ் அட்வைசபிள். ஏன்னா நீங்கள் டிட்டர்ஜென்ட் ஊற்றுனீங்கன்னா அதுக்கப்புறம் தனியாக சொல்யூஷன் உங்களுக்கு ஊற்றணும், சால்ட் தனியாக போடணும். ஸோ இது ஆல் இன் ஒன் அப்படிங்கிறதுனால ப்ரிஃபரபிளி நம்ம இதை யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி எனக்கு டெக்னீஷியன் அட்வைஸ் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஷ்வாஷர் கேக் யூஸ் பண்ணுறதுக்குன்னு தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு அவர் அட்வைஸ் பண்ணது என்னென்னா, நீங்கள் நார்மலாக இதுலேயே நீங்கள் வந்து போட்டால் கூட அது வந்து நல்லா வாஷ் பண்ணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து யூஸ்வலாக அவர் சொன்ன மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இது வந்து ஒரு பெரிய ஹெல்ப், கிரேட்டஸ்ட் ஹெல்ப் ஃபார் த ஒர்க்கிங் மதர். ஸோ வீட்டில் இருக்க பெண்களுக்கு இது வந்து ஒரு பெரிய லைஃப் சேவர். நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக வந்து நம்ம பாத்திரங்களில் விளக்குறதுலேயே நமக்கு வந்து நிறைய நேரம் வந்து நமக்கு செலவாகுது. ஸோ இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸு, கிச்சன் அப்ளையன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதன் மூலமாக நம்ம ஹெல்த்தையும் நம்ம பாதுகாக்க முடியும். நம்மளுடைய பாத்திரங்களையும் ஹைஜீனிக்காகவும் சுத்தமாகவும் இருக்கிறதுக்கு இந்த மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, thank you so much for watching.